إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ബഹുമാന്യരായ അല്ലാഹുവിൻ്റെ അടിയാറുകളെ, മുഅ്മിനീങ്ങളെ, അതേപോലെ നിൻ്റെ സൗണ്ട് കേൾക്കുന്ന എല്ലാ വിശ്വാസി വിശ്വാസിനിയരെ, അൽഹംദുലില്ലാഹ്, അല്ലാഹുവിൻ്റെ അപാര ഒരു വലിയ അനുഗ്രഹമായിട്ടിക്ക് റമദാൻ തിങ്കത്തിൽ നിങ്ങൾ അൽഹംദുലില്ലാഹ് ഈ നാലില് അള്ളാഹു ഇബാദത്തെടുത്തോണ്ടും നോമ്പ് പിടിച്ചോണ്ടും അള്ളാഹുടെ ഇബാദത്ത് മാത്രം ആകാംക്ഷിച്ചിട്ട് ഉദ്ദേശിച്ചിട്ട് ഞങ്ങളുടെ ഉള്ള അതേപോലെ ഞങ്ങളൊട്ടുകോ ഇന്ന് കൊറിയാൽമാർ ഇപ്പം ഇല്ല, ഗുന്തില്ല പണ്ട് വർഷം ആറുള്ള ചെന്തും ഞങ്ങൾക്ക് ഗുന്തില്ല. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ചൊന്നറ അഞ്ച് ബസ്ത് നാൻ ആർക്കും കൊടുത്തിട്ടില്ല. അള്ളാഹുടെ ഗൈബിൽ വെച്ച് അഞ്ച് ബസ്ത് നാൻ ആർക്കും കൊടുത്തിട്ടില്ല. അതിൽ ഒന്ന് ഇട്ടിക്കരുത്, ആർക്കു ഗുന്തില്ല അവന് എവിടെ മരിക്കറാണ്ട് ആർക്കു ചൊല്ലുകു സാധ്യല്ല. നീ ഇന്ന് മൂത്ത് മരിക്കരാ, നീ ഇങ്ങനെ മരിക്കരാണ്ട്. അപ്പോൾ അൽഹംദുലില്ലാ, അള്ളാഹുക്ക് വലിയൊരു ശുക്രായിട്ടിക്കര്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ഈ റമദാൻ തിങ്കത്തിൽ നോമ്പ് പിടിക്കും ഇബാദത്തെടുക്കും. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല നമുക്കൊരു നല്ല ഒരു അവകാശമാക്കി തന്നറ. സഹോദരന്മാരെ, മനുഷ്യക്കു ഗ്യാരണ്ടി ഇല്ല. ഉണ്ട് ഇപ്പം നിങ്ങൾ ആക്കി ഇബാദത്തിന് നിങ്ങൾ ഖാലിസായ നിയത്തോടു കൂടി ആക്കണം. ഖാലിസായ നിയത്തോടു കൂടി ആക്കണുണ്ടായെങ്കിൽ അതിക്കൊരു ഷർത്തുണ്ട്. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല മനുഷ്യന്മാരെ അഷ്റഫുൽ മഖ്ലൂഖാത്തായിട്ട് പഠിച്ചിരാ. എല്ലാത്തിനേക്കാളും ശ്രേഷ്ഠമായ ഒരു പ്രാണി, ഒരു ജീവിച്ചെന്നുണ്ടായെങ്കിൽ അത് മനുഷ്യമായിട്ടിരിക്കുക. അഷ്റഫുൽ മഖ്ലൂഖാത്ത് അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ആദം അലൈഹിസ്സലാത്തു വസ്സലാമിനെ പിടിച്ചിട്ട് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ തോലും ഖിയാമനാൽത്തോലും ഒരു കരാർ ഉടമ്പടിയാക്കിയ, നിങ്ങൾ എങ്ങനെ വേണു ചെന്തുള്ള ഒരു ഉടമ്പടി. ആ ഉടമ്പടി അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ഖുർആനിൽ വ്യക്തമാക്കിയിട്ട് ഞങ്ങൾക്ക് ചെന്തന്നറ. എന്തിരെ ബനി ഇസ്രായേൽ ഞങ്ങളൊട്ടുക അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ചെലുടെ ഒരു സംഭവമാണ്. ഞങ്ങ ബനി ഇസ്രായേൽമാരൊട്ടുക ഒരു ഉടമ്പടി, ഒരു കരാർ പിടിച്ചപ്പ ആ സന്ദർഭം ഭയങ്കര ഒരു കരാർ നിങ്ങൾ പിടിച്ചിരാ. ഈ കരാർ ഉടമ്പടിയാക്കറി എപ്പോ കൊന്തുണ്ടാ നിങ്ങൾ എന്തെങ്കിലും ഒരു ജാഗ പർച്ചസ് ആക്കുമ്പോൾ
நாங்கள் இம்பார்ட்டண்ட்டாக ஒரு பஸ் பர்ச்சேஸ் ஆக்கும்போ அல்ல விற்கும்போ அல்ல அங்கந்த ஒரு சமயத்தில் டிக்கெட்டு ஹெல்த் டாக்குமெண்டேஷன் ஆகுடுது கரார் ஆகுடுது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஈ கரார்ரது அஷ்ரஃபுல் மக்லூகாத்தாய மனுஷம் மாறட்டுகு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஈ கரார் ஆக்கிறான். இது குர்ஆனில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறா, நான் பனி இஸ்ராயில் மாறட்டுக்கு ஒரு உடம்படி கரார் ஆக்கிறான். எந்த உடம்படி கராரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற லா தஅபுதூன இல்லல்லாஹ், இதைட்டிக்கிட்ட கரார். அல்லாஹுக்கு அல்லான்ட்ட நாங்கள் இபாதத் எடுக்கவும் தீரா, அல்லாஹுக்கு மாத்திரமாயிட்டிக்கிற இபாதத் எடுக்கிறது. இதில் கரார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனி இஸ்ராயில் தொட்டு எடுத்துறான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம தங்குகு ஏற்றவும் சிரேஷ்டமாய மிஅராஜ் ரெண்டு நிஸ்காரத்தை பிரதானமாக்கிண்டு நிஸ்காரத்தை கொடுத்தண்டு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆ நிஸ்காரத்தை உல்கா ஒரு பஸ்திர வச்சிட எந்திரே வெப்ப முறக்க தீராண்டு எந்திரே ஃபாத்திஹா. ஆ ஃபாத்திஹா நாங்கள் நிஸ்கரிக்கும்போது எல்லா டைமிலும் நாங்கள் ஓதுரா, ஆ ஃபாத்தியா ஓதில்லன்ட்டா எங்கள்கிட்ட நிஸ்காரமே இல்லை. லா சலாத்த லிமன் லா ஃபாத்தியா தலம், அல்ல எங்கள் நிஸ்காரத்துக்கு அவன்ட நிஸ்காரமே சமல்ல ஆறு ஃபாத்தியா ஓதிட்டில்ல அவனு. ஆ ஃபாத்தியத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றா ஐயாக நஅபுது வ ஐயாக நஸ்தயீன், நீங்கள் அதில் சொல்லணும் எந்திர சொல்லணும். படித்தவனே நாங்கள் நிற்கு மாத்திரம் ஆராதிக்கிறேன், வேற யாருக்கும் ஆராதிக்கல, நிக்கு மாத்திர நன்ற இபாதத்து சொல்றது நிக்கு மாத்திர ஐட்டிக்கிறேன். ஊட ஐட்டிக்கிற சில ஃபிர்கா வாரியத்து வண்டு எங்கன சொந்தன்ட்டா இங்கு இபாதத்து அல்லாஹுக்கு மாத்திரம் ஐட்டிக்கிறேன். நாங்கள் அல்லாஹரொட்டுக்கு இபாதத்தாக்கல, நாங்கள் மகான் மாரொட்டுக்கு இபாதத்தாக்கல, நாங்கள் ஆக்கிறது அங்கலொட்டு சஹாய் கேட்கறது ஐட்டிக்கிறேன். நாங்களொட்டு இபாதத்தாக்கல, நாங்களொட்டு எந்தாக்குறோம் சஹாய கேட்கறது ஐட்டிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிரதும் கட்டாக்குறான், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தயீன், சஹாய செல்டதும் நின்றொட்டுக்கு மாத்திரமாயிட்டிக்கிற ரப்பே, இபாதத்து நிக்கு மாத்திரமாயிட்டிக்கிற, சஹாய செல்டதும் நின்றொட்டுக்கு மாத்திரமாயிட்டிக்கிற. இ சஹாய சொன்னேந்திரே இ சஹாயத்தில் ஆல்மாரை கன்ஃபியூஷன் ஆக்கு செம்ம பார்ட்டி உண்டு, நாங்களொட்டு செம்ம பார்ட்டி உண்டு. இது தௌஹீதுல புனியாத், ஒரு மனுஷர் தௌஹீது தப்பி போயிட்டாங்க அவன் எவ்வளோக்கு எத்தனை செல்ல நமக்கு செல்லவும் சாத்தியம் இல்லை. மாத்திரமல்ல அவன் ஒரு இபாதத்தும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கிறதும் இல்லை. அப்போ இ சஹாய கேட்கும்போது ஒரு ஆள் பஞ்சந்த சஹாய ஒக்கு, இப்போ நான் ஒரு கிளாஸ் தண்ணி தாண்டி கேட்டுட்டாங்க ஒருத்தரொட்டுக்கு அது சஹாய ஆயத்தில்லே, அப்போ அல்லாஹரொட்டுக்கு மாத்திரமாய சஹாயம் எங்கன்னா அவடுது. அப்போ எதிர் இந்த மனுஷக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஒரு டவுட் பண்ணுது ஒக்குபாவம், நாங்கள் இப்போ சாதாரண ஆல்மரொட்டுக்கு ஒரு சஹாய கேட்கும்போது அல்லாஹரொட்டுக்கு மாத்திரம் சஹாய கேட்குறோம், நாங்கள் சாதாரண மனுஷமாரொட்டுக்கு சஹாய கேட்குறா. இது கைட்டிக்கிற தௌஹீதில் நாங்கள் படிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மா தஹ்தல் அஸ்பாபுல் உள்ள சஹாயத்தை ஏதொரு மணிக்கு மனுஷக்கு கொடுத்துறா, சபபியாய சஹாய, அதில் மேலுள்ளது அது அல்லாஹுக்கு மாத்திர குன் ஃபயகூன், அல்லாஹுக்கு மாத்திரமுள்ள சஹாயமாயிட்டிக்கிற. நாங்கள் செல்றது ஏது சஹாயத்தை அல்லாஹத்தோட்டும் மாத்திர கேட்குறே, குன் ஃபயகூனுடைய சஹாய அல்லாஹரொட்டுக்கு மாத்திர சபபியாய பாய்தா அல்ல, சபபியாய சஹாயம் அல்ல. உதாரணை, ஒரு மனுஷன் ஒரு மறுபூமியில் போயா, மறுபூமி சேர்ந்து நிங்க கொண்டு தூரம் நோக்கிட்டா இங்கே இருபோ கிலோமீட்டர் தோல கால் எந்தும் காண்டல் அங்கே ஒரு ஜாகம், ஒரு ஜண்டால் போயார், போயிட்டிக்கும்போத்துக்கு ஒரு ஆளுக்கு தாக தொடங்கிச்சு, தாகிக்கும்போத்துக்கு அயாலந்திராக்குரு ஆ தாகத்தை தடையான்ட்டு தண்ட சகோதரர்கிட்ட ஒரு கிளாஸ் தண்ணி கொம்பா சந்தன்ட்டேங்க அவனுக்கு எடுத்த கொம்பன்ட்டு. அவ்வளோ ஒரு சபபே இல்லை, ஒரு கிணமா அல்ல ஒரு அகமா அல்ல ஒரு வேற ஒரு பஸ்தா, எங்கந்த ஒரு பஸ்தே எங்கள்ட்டுக்கு இல்லை. அவட அங்க ஆ சஹாய அவன்கிட்ட கேட்கறது மா தஹத்தல் அஸ்பாப் அல்ல, மா வரா அல் அஸ்பாப், மா ஃபவுக்கல் அஸ்பாப், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கைவிடுது ஐட்டிக்கிறது. நாங்கள் ஒரு மனுஷரொட்டுக்கு நாங்கள் செங்காயிரொட்டு கேட்கறது அது பாடில்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐட்டிக்கிற அவட தண்ணி கேட்கறது,
அல்லாஹு சுபஹானஹு தஆலா விட்டுக்கு நாங்கள் எங்கே கேட்கணும், தண்ணி தான்ட்டல்ல படித்தோடனே என்னண்டு தாகத்தை நிற்க பாட்டுன்ட்டு. எங்கே அல்லாஹு சுபஹானஹு தஆலா தொந்தரா உண்டு ஷரீரத்தில் தாகத்தை நிற்க பாட்டுவா, அதெல்லாம் மலை பர்த்திட்டு அல்லாஹு சுபஹானஹு தஆலா தாகத்தை நிற்க பாட்டுவா. அவனு குன் ஃபயக்கூன் ஆயிட்டிக்கிற ஏதெங்கிற ரீதியில் அல்லாஹு சுபஹானஹு தஆலாக்கு அது கழிவுண்டு. அல்லாஹு சுபஹானஹு தஆலா இக்தியார் சொல்லிடுது, அது ஆருக்கும் புட்டு கொடுத்துட்டில்ல. ஔலியாக்கம்மாருக்கும் புட்டு கொடுத்துட்டில்ல, அம்பியாக்கம்மாருக்கும் புட்டு கொடுத்துட்டில்ல, ஒலிமாருக்கும் அல்லங்கி ஆருக்கும் அல்லாஹுடைய இஷ்டதாசன்மாருக்கு அல்லாஹுடைய இக்தியாரை புட்டு கொடுத்துட்டில்ல. இக்தியார் சொந்தன்ட்டா இங்கு சொந்த இக்தியார் கொண்டு உண்டாக்கி எடுக்கிற ஒரு கழிவு. அப்போ நாங்கள் கேட்குவா அல்லங்க ஆல்மார் கேட்குவார், ஈசா அலிஹி சலாத்து வசலாம் சொந்தில் குர்ஆனில் உண்டல்ல நான் ஹயாத்தாக்கிட்டு மற்றங்களை ஹயாத்தாக்குறான்ட்டு. அப்போ அது நான் ஹயாத்தாக்கிட செல்றது அது சொந்த இக்தியார் அல்லே. அங்கனைக்கும் பொத்துக்கும் சொந்த இக்தியார் ஈசா அலிஹி சலாத்து வசலாமோட சொந்தரல்லே. பின்ன அல்லாஹு சுபஹானஹு தஆலா அயாளுக்கு இக்தியார் கொடுத்துறல்லே செல்ற ஒரு சம்சய எல்லாருக்கும் உண்டு. இது சாதாரணமாயிட்டு பண்டதாயிட்டிக்கிற சகோதரம்மார் கூட ஈசா அலிஹி சலாத்து வசலாம் சொந்தரந்திரே மஜாஜி ஆய நெல்லி சொந்தரே ஹக்கீக்கியாய நிலையில் அல்ல ஈசா அலி சலாத்து வசலாம் சொந்தரே, மஜாஜியாய நிலையில் அல்லாஹு சுபஹானஹு தஆலா அம்பியாமாருக்கு மொஜிசத்து இஜாசத்து மொஜிசத்து கொடுக்குறன்ட்டாயங்கும் இஃப்தியார் அல்லாஹுடைய கையில். அல்லாஹு அம்பியாக்கம்மாருட்டுக்கு நீ இது ஆக்கு சந்தைங்க மாத்திரமே அங்கே ஆக்கக்கு சாத்தியம் உண்டு அல்லான்ட்டே. அங்க பியார்ச்சப்ப அம்பியாக்கம்மாரோ நெபிமாரோ ஒரு பஸ்திரதும் உண்டாக்கக்கு சாத்தியம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்களை முட்டை பந்து ஆல்மார் சொன்னார், யஹூதி நசாராக்கம்மார் நீங்கள் நல்ல ஒரு தோட்டத்தை உண்டாக்குறோம், நீங்கள் ஆகாசரது மலாய்க்கத்து மாற இறக்குறோம், அல்ல நீங்கள் ஆகாசக்கு பத்தி போயிட்டு வரும்பத்துக்கு பங்காரும் வெள்ளம் நுறைஞ்ச ஒரு இது கொம்பரும், அல்ல நீங்கள் ஆகாசத்துக்கு பத்திட்டு நங்களை எதிரில் நீங்கள் இலியும் பொத்து நீங்களை கையில் கிதாபி கட்டுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா சந்து சுபஹானல்லாஹ். அல்லாஹ் எல்லா ஐபிரை தொட்டுட்டு விஷோதி ஆயிட்டுள்ள அல்லாஹுக்கு எந்தும் கையுண்டு. ஆனால் பஷரும் மிஸ்டுக்கும் நான் நீங்களை பொறுத்த ஒரு மனுஷன் ஆயிட்டிக்கிற அல்லாஹு கல்பிக்காத்த ஒன்றும் நண்டை கொண்டு சாத்தியம் இல்லை, அது கொண்டு அது நண்டை கொண்டாக்க சாத்தியம் இல்லான்னு. ஆயங்க அல்லாஹு சுபஹானஹு தஆலா மூசா அலிஹி சலாத்து வசலாம் படிக்கீழிட்டப்பா பாம்பைச்சு, அது மூசா அலி சலாமு கொடுத்த இஃப்தியார் அல்லே. அவட மூசா அலிஹி சலாத்து வசலாம் அல்லாஹு சுபஹானஹு தஆலா மூசா அலிஹி சலாத்து ரொட்டுக்கு பழக்க பறையும் பத்துக்கு மூசா அலி சலாமுக்கு எந்தும் கொந்தில் அபிசையா. அல்லாஹு சொன்னதை நீ கை கீசருள் கைடு, அப்போ அயல் கை கீசருள் கைட்டுத்து நீ கை பருத்தெடு, அப்போ அயல் பருத்தெடுத்து கை எந்தைத்து பிரகாஷைக்கு தொடங்கித்து, அதே போல் நீ ஆ படியிட பிடியன்ட்டு படியிட பிடிக்கு கையில் பேடிச்சித்து, அப்போ அல்லாஹு சுபஹானஹு தஆலா நீ பிடியா படியன்ட்டு அப்பா பாம்பாவிடுவோன்ட்டு பிடிச்ச சாத்துக்கு அது எந்தாய்த்து படியைத்து பாம்பாயது. இதெல்லாம் அல்லாஹு சுபஹானஹு தஆலா கொடுத்தே இக்தியார் அல்ல. பின்ன அல்லாஹு சுபஹானஹு தஆலா சொன்னுட்டு ஆத்பாட்டுறதாயிட்டிக்கிட்டு. உதாரணைக்கு ஒரு பெண்ணு போல பெண்ணு நங்க பிடிச்சிட்டு எத்தனை பேணங்கு எழுதா, நங்களே இக்தியாரை மாத்திரமே பெண் எழுதுறல்லான்ட்டு பெண்ணுக்கு இக்தியார் இல்லை எழுதும். அதே போல அல்லாஹுடைய அம்பியாக்கம்மாராவட்டு அவுலியாக்கம்மாராட்டு ஆரெங்கு சகாய்க்கிறது அல்லாஹுடைய இஃப்தியார் அல்ல. அல்லாஹு கொடுத்த அல்லாஹு ஆ டைமுக்கு அங்கே கொடுத்த கழிவு கொண்டாயிட்டிக்கிற மௌஜிதத்து கொண்டாயிட்டிக்கிற கராமத்து கொண்டாயிட்டிக்கிற அல்லான்ட்டு அல்லாஹு சுபஹானஹு தஆலா ஆருக்கும் கை கொடுத்து கழிவு கொடுத்துட்டல சக்தி கொடுத்துட்டல. அதுக்கு அல்லாஹு சுபஹானஹு தஆலா மனுஷமாரட்டுக்கு ஒரு கராறு எழுதி எடுத்துன்ற எந்திரி அல்லாஹுக்கு அல்லான்ட்டு நீங்கள் இபாதத்தெடுக்கு தீரா. எந்துக்கு அல்லாஹு இங்கந்த கராறு எடுத்துருது சொந்தன்ட்டாங்க, செம்ம ஆல்மார் அம்பியாக்கம்மார் செம்ம யஹூதிமாரும் செம்ம நசாராக்கம்மாரும் அல்லாஹுட விஸ்வசிக்கலோடு கூடி அங்கே ஷிர்காக்கொண்டிருந்தார். எந்துக்கு வேண்டாம் மக்கா முஷ்ரிக்கீங்களாங்க, மக்கா முஷ்ரிக்கிங்க மாறு உலூஹியத்தில் அல்லாஹுட மாத்திரங்க வியாரிச்சிருது. அல்லாஹு அல்லான்ட்டு வேற யாரும் இல்லை. ஆகாசரை படிச்சிடாரு அல்லாஹு, பூமியில படிச்சிடாரு அல்லாஹு. ஆயன்ட்டாங்க சில ஆல்மாருக்கு அல்லாஹு கழிவு கொடுத்துறா, ஆ கழிவு கொண்டு அங்கே நமக்கு சகாய்க்கிடாருன்ட்டு. இது கியாமநாள்தோல் வைக்கிற விஷயம் ஆயிட்டிக்கிறது, இதில் யாதொரு சம்சயம் இல்லை. கியாமநாள்தோல் உண்டு அபிஷயம்.
அங்கே மகான்மாராயிட்டிக்கிறாரு. ஆ மகான்மாருக்கு அல்லாஹு கழிவு கொடுத்துரு, ஆ கழிவு கொண்டு அங்கே தண்டாரு. அல்லாஹு சுபஹானஹு தால சொல்ல, யாதொரு எஸ்தியாரும் நான் ஆறுக்கும் புட்டு கொடுக்கல, புட்டு கொடுத்துட்டும் இல்லா. ஒரு எஸ்தியார் ஒரு நபிக்கு புட்டு கொடுத்துட்டாங்க, ஆ விஷயத்தில் பின்ன நமக்கு அல்லாஹோட முட்ட போண்ட அகத்திய இல்லை. அல்ல, இப்போ ஒரு உதாரணைக்கு மலை பற்பாட்டுக்கு ஒரு மலக்குக, அல்லங்கு அல்லாஹு சுபஹானஹு தால மீக்காயிலுக்கு மலை பற்பாட்டு ஒரு எஸ்தியார் கொடுத்துட்டாங்க, நாங்கள் பின்ன அல்லாஹோட கேட்குற அகத்திய இல்லை. மலை மீக்காயில் விட்டு கேட்டேங்க மையாவோட, அல்லாஹு எஸ்தியார் கொடுத்துட்டுல. அல்லாஹு மா தஹ்தல் அஸ்பாப், சபபியாய ரீதியில் நீன் அவட போய்த்து இங்கந்த இங்கந்த சொர ஆக்கணும் சென்னுட்டு ஆ சொர ஆக்கல் பின்ன அவட தாய்க்கிட்டிக்கிற எஃப்தியாராயிட்டிக்கிற, அது சபபிர கீழுள்ளது. அதுகொண்டு சகோதரன்மார் இவட நாங்கள் ஈ தௌஹீதிர பயானக்கத்தல் உண்டல்லே, அது ஒரு பெரிய ஒரு படனமாயிட்டிக்கிற, இதில் மனசிலாக்கணுன்ட்டா இங்கு இத்தரத்தோல ஒரு சமுதாயம் மனசிலே ஆக்கிட்டுல. தௌஹீத் அத்தர சலீசர் மனசிலாக்க சாத்தியவும் இல்லை. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சொல்ற தௌஹீத் விஷயத்தில், வஅத்ஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்க எல்லாரும் அல்லாஹோட குர்ஆன் பிடிச்சலோ கட்டில் தௌஹீத் விட்டு நீங்க போவாத, வலா தத்ஃபர்ரகு, நீங்க வேற வேற ஆகு தீரா. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சொல்ற காரணம் இந்த, இத்தஹது அஹ்பாரஹும் வருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹ், ஈசா அல்லங்கு கிரைஸ்த நசாராக்கன்மாரே அதே போல யஹூதிமாரே ஒருபாடு அர்பாபிங்க பெலிபெலி பாந்திரிமார் ஷேக் சாதாத்திங்க அங்கே எந்தாக்கிறார் பெலிபெலி அர்பாபாயிட்டு நிறார் அங்கே ஆல்மார் அர்பாபாயிட்டு ஸ்வீகரிச்சிடார். காரணம் ஆ தங்க சென்ன பழக்க கரெக்டு, இயாள் சென்ன பழக்க கரெக்டு, ஆ பழக்கத்தில் யாதொரு வித்தியாசம் வரோகில்ல, அது அயல் சென்று சென்னது போலேன்ட்டு. இது எந்துக்கு நமக்கு பரோ காரணம் சொன்னா, எங்க குர்ஆன் சொல்ற பஸ்திரதாங்க புட்டு புட்டுறான். அல்லாஹுட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ட உம்மத்தின் மேல் இன்னத்திர பிரிசா வேற ஆறு மேலும் வேற யாதொரு பஸ்திர மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்க இல்ல. அல்லாஹு புட்டல் பின்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்க மஹ்ஷர்ல உம்மத்தி உம்மத்தி என்று விளிக்கிறது. எவ்வளவு ஒரு நரகத்தில் இந்த உம்மத்திரே பச்சாவாக்கு கைட்டிக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்க நோக்குறன்ட்டாங்க. அதே நபி அல்லாஹுடட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஆக்குடு, இன்ன கௌமி நண்ட சமுதாய இத்தகது ஹாதல் குர்ஆன மஹஜூரா அவ் கமா கால், நண்ட சமுதாய ஈ குர்ஆன் புட்டிட்டு ரப்பே, அது அர்த்தம் தெரிய நீ எனக்கு சிக்ஷை கொடு ரப்பே. ஆறு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ இருந்தது, குர்ஆன் ஓதிட்டு மனசிலாக்கத்தங்கு, குர்ஆன் மேல் பிரவர்த்திக்காத்தங்கு, குர்ஆன் தன் ஜீவிதத்தில் அளவடிச்சிட்டு வச்சிட்டு அதில் போல பிரவர்த்திக்காத்த மனுஷமார் கைட்டிக்கிற ஒரே ஒரு துவா, ஒரே ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு ஷிகாயத்து அல்லாஹுட நபி அல்லாஹுருட்டுக்கு சொல்லது, நப்பே இன்ன கௌமி தண்ட கௌம் ஈ குர்ஆன் புட்டிட்டார் ரப்பே, கொடு நீ நமக்கு சிக்ஷன்ட்டு. ஆ சிக்ஷகு நாங்கள் அர்ஹமாவோ தீரா, அல்லாஹுருட்டுக்கு நாங்கள் மஃபிரத்தில் கேட்கணும், நாங்கள் தௌபா ஆக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்களே ஆ மார்க்கத்தை இடையில் சுன்னத்திர இடையில் நாங்கள் வரணும், என்னென்ட்டாங்க நாங்கள் தௌஹீதிரது முருகி பிடிக்கணும். ஈ தௌஹீதிர விஷயத்தில் நாங்களை அப்ப மாறா, நாங்களை மூத்தங்க மாறா, நாங்களை சகோதர மாறா, ஆறு பெணிங்கு வரட்டு. ஈ விஷயத்தில் எதுரில்ல. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற குர்ஆனில் எந்திரே, வலா தகூனூ கல்லதீன தஃபர்ரகூ واختلفوا من بعد ما جاءهم البينات واولئك لهم عذاب نظيم. நீங்க ஒரு சமுதாயத்தை போல ஆவண்டா, எங்கெந்த சமுதாய ஆ சமுதாய தம்ம தம்மில் ஃபிர்க ஆக்கின்றாரு, குரூப் ஆக்கிறாரு, வேற வேற ஆயிறாரு. வக்தலஃபு ஒரே விஷயத்தில் அபிப்பிராய வித்தியாசத்தில் வந்து போயிடாரு. அங்கெந்த ஒரு சமுதாய நீங்க ஆவண்டா, வலா தகூனுன்னு அல்லாஹ் சொல்லு. அதில் பின்ன அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லு, நீங்கள் குர்ஆன் பண்ணில் பின்ன நீங்கள் சம்சயத்தில் வந்துடாரு. சகோதரமாரை நாங்கள் விஷயத்தை பாரி ஈஸியாக கிட்ட எடுத்துட்டுள்ள, பாரி ஈஸியாக கிட்ட எடுத்துட்டுள்ள. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்கள் பின்ன அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுட கிலாஃபத்து வந்த ஜெண்டர வருஷம், அப்போ இன்ன இஸ்லாமுட கௌரவா இண்டு சா அத்த ஒரு கௌரவ ஆல்மார் எடுக்கல. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பத்து வருஷ சில்லறை எந்தாக்கித்து ஹிலாஃபத் ஆக்கித்து
உஸ்மான் இப்னு அஃபான் 10 வருஷத்தில் ஹிலாஃபத் ஆகித்து ஆயின்டாங்க ஆறுக்கு எந்த சாத்தியம் இல்லை. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் அல்லே அல்லாஹுட சஹாயம் ஃபத்ஹும் பந்தில் பின்ன மனுஷமார் சமூக சமூகமாயிட்டு இஸ்லாமுக்கு வந்தார். ஹக்க மனசிலாக்கிறாங்க, அல்லாஹோட மனசிலாக்காரு, தௌஹீதர மனசிலாக்காரு, சமூகத்தோடு கூடி பிண்டு பிண்டாயிட்டு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தீனுக்கு ஆல்மார் வரும்பத்துக்கு கிறைஸ்த நசாராக்கம்மார் யஹூதிமாருக்கு பிறக்க தொடங்கிது. ரோம் சாம்ராஜ்யத்திலே ஆ யஹூதிமாருக்கு கிறிஸ்டன்மாருக்கு அங்கு பேடி தொடங்கிது. அங்க ஒரு பிளான் ஆக்கிடாரு, இது நங்களோட்டு உடக்கோ சாத்திய இல்லை, இது தெய்வீகமாய கிரந்தமாயிட்டிருக்கு. ஏதோ ஒரு மனுஷன் ஆ கிரந்தத்தை கேட்டான் அவனும் ஆ இஸ்லாமுக்கு சேர்றா. அப்படின்ட்டா இங்கே நாங்கள் ஒரு சொரா ஆக்கணும் எந்திரி அங்கே ஒரு சொரா ஆக்கிறோம். ஒரு 500,000 ஆல்மாரை தெரஞ்செடுத்தார், நல்ல உஷாருள்ள ஆல்மாரை தெரஞ்செடுத்துட்டு அங்கு குர்ஆன் ஹிஃபலாக் பாட்டியார், ஹதீஸ் ஹிஃபலாக் பாட்டியார், ஹதீஸ் உசூலுல் ஹதீஸ் படிப்பாட்டியார், அங்கு குர்ஆனுடைய தர்ஜுமா படிப்பாட்டியார். என்னிட்டு ஒரே ஆயத்திற மேல 5 டிவைட் ஆக்கிறாங்க, 5 குரூப் ஆக்கிறோம். ஒரு ஆயத்தில் மேலே 5 டிவைட் ஆக்கிட்டு வேறு வேறு ரீதியில் ஒரு ஒரு ஆயத்துக்கு அர்த்தம் வைக்கும் போல ஆக்கியார். எடுத்துட்டு அதில் பின்ன அங்கு ஒரு ஒரு மதரசா வேறு வேறமே மதரசை கட்டி கொடுத்தார். இதாரு முஸ்லீம் அல்ல, முஸ்லீம் அல்லாத ஆல்மார் கிறிஸ்டன்மார் உண்டாக்கி வேறு மதரசை கட்டி கொடுத்துட்டு ஒரு குரூப்பில் ஒன்று இன்னொரு குரூப்பில் ஒன்றுட்டு வாத பிரதிவாதத்தை இட்டு கொடுத்தார். வாத பிரதி ஒரே ஆயத்தின் மேல் வாத பிரதிவாதம் இட்டு கொடுத்துட்டு இங்களை வாத அங்கலை காண்டி முன்னலாகணும் இல்லைங்க இங்களை வாத அங்கலை காண்டி முன்னலாகணும்னு சொல்லிட்டு தர்க்கசாஸ்திர படிப்பாட்டி கொடுத்தார். தர்க்கசாஸ்திர படிப்பாட்டித்து அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹிலாஃபத்தில் பின்ன முஸ்லீமிங்களை இடையில் எங்களை இட்டு விட்டார். இனி யுத்தத்தில் சாத்தியம் இல்லை முஸ்லீமிங்களை பக்குபாட்டும், விசுவாசத்தில் சாத்தியம் இல்லை முஸ்லீமிங்களை பக்குபாட்டும். முஸ்லீமிங்களை பகுப்பாட்டுன்னுட்டாங்க அங்கலதே வேசை கட்டிட்டு அங்கலமே உலமாக்கம்மாராயிட்டு அங்கலமே முஃப்தி ஆயிட்டு அங்கே பேராக்கணும்லான்ட்டு பேர சாத்தியம் இல்லை ஜந்து ஆல்மார செயற்பாட்டி தந்தாக்காரு. அதில் இடையில் இட்டு விட்டார். அவட தொடங்கிச்சு சகோதரம்மார இஸ்லாமில் உள்ள ஃபிர்கா ஃபசாது வேற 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 குரூப் எல்லாம் ஆவகோ அவட தொடங்கிதாயிட்டு. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல சொல்ல வலா அல்லாஹ் சொல்ல இந்திரே நீங்க தஃபர்ரகு வக்தலஃபு நீங்கள் வேற வேற ஆகண்டா அல்லாஹோட குர்ஆன் மீது முருகி பிடிக்கிறோம் நீங்கள் அதெல்லாம்ட்டு நீங்கள் நீங்கள் வந்தது போல நீங்கள் இருந்தாக்கண்டா ஆவண்டா. இன்னொரு பட்சம் நீங்களை அப்போ ஒரு குரூப்பில் இருந்தா எங்கா அல்ல நீங்களை மூணு ஒரு குரூப்பில் இருந்தா எங்கா அல்ல நீங்களை சம்பந்தத்தங்க ஒரு குரூப்பில் இருந்தா எங்கா பேண்டா புட்டு புடுருவோன்ட்டு அல்லாஹோட மார்க்கத்தில் நீங்கள் வருவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆலா சொல்ற யா அய்யுஹல்லதீன ஆமனு ஏ விசுவாசிகளாய மூமினீங்களே லா தத்தஹிது ஆபாஅக்கும் நீங்களே அப்பமார பெறவுல் நீங்க போண்டா வை இஹ்வானுக்கும் நீங்களே சகோதரமார பெறவுல் போண்டா அவுலியாய அங்களை சங்காய் தர பிடிக்கண்ட நண்ட இபாதத்தாக்கட விஷயத்தில் புட்டு விடுறாங்கல்ல அங்கலொட்டுக்குள்ள சாமாஜிகமாய நிலை அங்கலொட்டுக்குள்ள நல்ல நங்களே ஆ நல்ல ஹுசுனுல் ஹுல்குண்டல்ல அது நாங்க வச்சல்லோ ஆயங்கா விஸ்வாச காரியத்தில் புட்டு புடுறோன்ட்டு அல்லாஹு சொன்னது. அல்லாஹு எந்திர சொந்து யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது நீங்க அங்கே பெறவுல் போண்டா ஆற பெறவுல் சொன்ன ஆபா உக்கும் நீங்களே அப்பமார பெறவுலு நீங்களே சொந்த பரப்பாட்டி அப்பட பெறவுலு வலா இஹ்வானுக்கும் நீங்களே சகோதரமார பெறவுலு அவுலியாய இமான் விஷயத்தில் தௌஹீத் விஷயத்தில் அங்கே நீங்க சங்காய் தர பிடிக்கண்டா அல்லாஹு சுப்ஹானஹு வதஆலா கிளியர் ஆயிட்டு சொன்னரு இனிஸ்தஹப்பூலகும் அலல் ஈமான் நீங்கள் ஈமான் மேல் விசுவசிக்கிறன்டாங்க நீங்கள் அங்கே எத்தனை பிரிசப்படுறன்டாயங்கும் அல்லாஹோட விட்டுட்டு நீங்களே ஆறட்டுக்கு நீங்களே கலி இல்லா வமையத்தவல்லமிங்கும் பவுலாய்கஹும் உல்லாலிமூன் ஆறாயங்கும் ஈ பலக்க கேட்காண்டு அல்லாஹோட குர்ஆன் பலக்க கேட்காண்டு நீங்களை மனசு பந்து போல அரபிந்த கிழங்கு போல ஆக்கின்ட்டா அவுடும் சம்மா ஊடும் சம்மா ஆக்கின்ட்டாங்க அல்லாஹு சுப்ஹானஹு வதஆலா எந்திர சொல்றா கிளியர் ஆகிட்டு சொல்றா எந்திர நீங்கள் இன்னெந்த அங்கே ஆக்கின்ட்டா இங்கு பவுலாய்க ஹுமுத்தாலிமூன் அக்ரமியாய ஒரு சமூக நீங்கள் ஆயிட்டிருக்கிறாருன்ட்டு இத்தனை சந்த குர்ஆன் அல்லாஹு சுப்ஹானஹு வதஆலா எந்த ஒரு ரீதியில் தௌஹீதிலே படிப்பாட்டி தந்துட்டுள்ளா என்னட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆலா சொல்றா குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஸீரத்துக்கும் இன்னும் நீங்களே அப்பமாரு
അല്ലെ നിങ്ങളെ മക്ക, അല്ലെ നിങ്ങളെ സഹോദരന്മാർ, അല്ലെ നിങ്ങളെ അഹലുകാർ പെഞ്ഞൈ, അല്ലെ മാപ്പിളമാർ, വാശീരത്തുക്കും നിങ്ങളെ കുടുംബമാർ, അതല്ലാങ്ക് കെട്ടിവെച്ച നിങ്ങളെ പൈസ, അതല്ലാത്തൻ ഒരു ബിസിനസ്, എങ്ങനത്തെ ബിസിനസ്? ആ ബിസിനസ് ആക്കിട്ട് നാൻ എവിടെ തൗഹീദ് ചെന്നിട്ടായെങ്ക നിന്റെ ബിസിനസ് പൂന്ന് പോകും. അല്ലാഹു ചൊല്ലടാ, വതിജാരതൻ ഒരു ബിസിനസ്, തഖ്ഷൗന ഖസാദഹ, ആ ബിസിനസ്സിൽ മാത്രം നാൻ മുന്നിൽ പോണിട്ടായെങ്കിൽ തൗഹീദ് പിടിക്കുക സാധ്യമില്ല, നാൻ പൊട്ടിപ്പോവേ, നാ പൂന്ന് പോവേ, നിന്റെ ഹലാക്കായി പോവും. അല്ലാഹു സുബ്ഹാന എത്ര ചന്ത ക്ലിയറാക്കി ചൊല്ലു നോക്കൂ. ഓ മസാകീനും തർദൗനഹ, വലിയോരാകുന്നുണ്ട് നന്റെ ഖാന്താന്റെ ബലിയാക ചെന്ന നണ്ടാക, ആ ഔത്തുള്ള നന്റെ എല്ലാ കുടുംബന്മാർ ബണ്ടാർ, വെല്യാസ രണ്ട് ബണ്ടാർ, അല്ലാത്ത നാളിൽ വിളിച്ച സാത്തുകങ്ങ നന്റെ ഔത്തുക്ക് ബണ്ടാർ വന്നിട്ട് എല്ലാവരും ദഹിക്കാർ, നണ്ടൊട്ടുക്ക് ദഹിക്കാറ്, നന്റെ പലക്ക നാൻ തലഫി അതിൻ്റെ നന്റെ പലക്ക എല്ലാവരും കേൾക്കാറ് ചെന്നിട്ട് നങ്ങ ആ ഇഷ്ടപ്പെട്ട ഔത്തര വിഷയത്തിൽ ആയിട്ട് നങ്ങ ആ തൗഹീദിനെ ബന്ധാക്കി വെച്ചിട്ടായെങ്കിൽ ആ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ചൊല്ല എന്നെ ഇഷ്ടപ്പെട്ട അക നിങ്ങളിൽ നിങ്ങൾ എല്ലാ സമുദായത്തെ സംബന്ധത്തെ വിളിച്ചിട്ട് നിങ്ങൾ അങ്ങ് ചോറ് കൊടുത്തോണ്ടോ അങ്ങനെ ഇട്ടു അങ്ങനെ പോലെ പലക്ക പറഞ്ഞോണ്ട് ഇന്നുണ്ടായെങ്കിൽ അത് നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടുണ്ടായെങ്കിൽ അള്ളാഹുടെ റസൂളിന്റെ കാണാ അതേപോലെ എന്തായെങ്കിലും ഒരു പ്രോബ്ലം വന്നിട്ടാവുമ്പോ അതിന്റെ പ്രതിരോധത്തിക്ക് നിക്കാത്ത നിങ്ങ മുസ്ലിം സമുദായത്തൊട്ട് നിൽക്കാത്ത നിങ്ങൾ ഈ മുന്നോട്ട് നാൾ നിങ്ങൾ ചെന്നതുപോലെ ഒരു ഹദീസ് നിങ്ങൾ എല്ലാവരും കേട്ടെത്തിക്കോ. ആ ഹദീസ് ക്ലിയറായ ഹദീസായിട്ട് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങച്ചൊള്ളു ഒരു ബെസ്റ്റ് ഹദീസ്. നിങ്ങളെ ഒരു ഗണ്ട സമുദായത്തിന് വേണ്ടിയിട്ട് അങ്ങനെ പ്രൊട്ടക്ഷൻ ആക്കുക നിങ്ങൾ ഒരു ഗണ്ട അള്ളാഹുക്ക് കൊടുത്തിട്ടായെങ്കിൽ ആ ഗണ്ടിൻ്റെ മഹത്വം എത്ര കൊണ്ടുണ്ട? റമദാൻ രണ്ട്, ലൈലത്തുൽ ഖദ്ർ രണ്ട്, ഹജറുൽ അസ്വദർ മുട്ട നിന്നിട്ട് ദ്വാറന്നെങ്കിൽ എത്ര സവാബ് കിട്ടും? അത് റാണ്ടി ഹൈലൈറ്റ് കിരുണ്ട് ഖാല റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. എന്ത് ഹദീസ് സഹോദരന്മാരെ! എത്ര ഒരു പ്രൊട്ടക്ഷൻ, എത്ര വിശ്വ അള്ളാഹു അള്ളാഹുടെ റസൂളിൻ്റെ വിശ്വസിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എത്ര മഹത്വമായ വിഷയം നമുക്ക് കിട്ടു. അതിലെ ഭയാനകത്തെ ഞങ്ങൾ അറിയാത്തത് കൊണ്ട് ടൈറ്റിക്കര് നമുക്ക് ഈ തൗഹീദിനെ പറ്റി കൊന്തില്ലാണ്ടായിപ്പോയത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല അതിൽ പിന്നെ ചൊല്ല, ഫതറബ്ബസു, ഇനി ഇതെല്ലാം നിങ്ങൾക്ക് ഖൈറായിട്ടായെങ്കിൽ ഇതെല്ലാം വേണു, അബ്ബ വേണു, മക്ക വേണു, സംബന്ധം വേണു, നിങ്ങളെ ബിസിനസ് വേണു, നിങ്ങളെ അക വേണു, നിങ്ങളെ എല്ലാം വേണു, നിങ്ങൾക്ക് തൗഹീദ് വേണുണ്ടായെങ്കിൽ അത് സമാവില്ല, അത് സമാവില്ല. നിങ്ങൾക്ക് തൗഹീദ് വേണ, നിങ്ങളെ തൗഹീദിക്ക് ഏതെല്ലാം വിരുദ്ധമുണ്ട അതിലെല്ലാം നിങ്ങൾ തേകാക്കണം. അവിടെ ആയിട്ട് വിശ്വാസത്തെ ആ സ്ട്രോങ്നെസ് വേണ്ടത്, ആ ഒറിജിനാലിറ്റി വേണ്ടത് വിശ്വാസത്തിന്. ഇല്ലുണ്ടായെങ്ക ഫതറബ്ബസു, നിങ്ങൾ തയ്യാറായിട്ട് നിണ്ടുള്ളൊരു ഉണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ചൊല്ലു, ഫതറബ്ബസു ഹത്താ യാതി അല്ലാഹു ബി അംരിഹി, അല്ലാഹു നിങ്ങളെ ഹലാക്കത്തുക്ക് കൊടുക്കുന്ന ഒരു ടൈമുണ്ട്, ആ ടൈമിങ് നിങ്ങൾ കാത്തു നിണ്ടുള്ളൊരു. ഒരു പക്ഷെ അത് ഖിയാമന്നാളായിട്ടിക്കു, ഒരു പക്ഷെ മഹ്ശറമായിട്ടിക്കു, ഒരു പക്ഷെ ഈ ദുനിയാവിലെ ഞങ്ങൾ ഉണ്ടാക്കി വെച്ചത് ഹലാക്കാക്കുകയായിട്ടിക്കു. തംഫുറാൻ അത്ര ഒരു വാദം ഞങ്ങൾക്ക് തന്നറ. അപ്പം ഞങ്ങൾ അതിൽ മനസ്സിലാക്കൊരു തൗഹീദിൻ്റെ ഭയാനകത്തെ എത്ര ഉണ്ട്. തൗഹീദ് ചെന്നെങ്കിൽ എന്തിരോ അള്ളാഹുടെ വഹദാനിയത്തെ സ്വീകരിക്കണുണ്ടെങ്കിൽ എത്ര ത്യാഗാക്കണം സഹോദരന്മാരെ! റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങ മക്കത്തിൽ ചെന്നു കൊടുത്തതേ തൗഹീദായിട്ടിക്കും. മദീനത്തിൽ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ ഇസ്ലാമിക കാനൂനും ഫിഖിയായ വിഷയമെല്ലാം ചെന്നു കൊടുത്തത്. മക്കത്തിൽ ഓരോരോ ആയത്ത് ഇറങ്ങുമ്പോഴത്തേക്കും ചെറിയ ചെറിയ ബാലക്കാര മക്കളെ ചോര ചുടിക്കിട മക്ക നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മുട്ട വന്ന് ചെന്ത് നബിയെ ഓർഡർ ആക്കുറു ഞങ്ങൾ എന്താക്കണോ, നബിയെ ഞങ്ങൾക്ക് ഓർഡർ ആക്കുറു ഞങ്ങൾ എന്താക്കണോ ചൊല്ലറു നിങ്ങാണ്. അത്ര ഒരു സ്ട്രോങ്നെസ് ആ മക്കളിട്ട് വന്നത്. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങ ചെന്തു സബറെടുക്കുറു സബറെടുക്കുറു ടൈമുണ്ട് ആയിട്ടില്ലാണ്ട് അയൻറ്റായെങ്കിൽ ഒക്കാസ റളിയല്ലാഹു അൻഹു എണിച്ചിട്ട് ഓടിപ്പോയിട്ട് വെറും എലിഞ്ഞ ഒരു മനുഷ്യ ഊതിയെങ്ക് പാറു അങ്ങനത്തെ ഒരു മനുഷ്യ ആ സഹാബി എണിച്ച് പോയിട്ട് മക്കത്തെ കാബത്തെ മുന്നേ നിന്നിട്ട് വന്ന് ഖുർആന്റെ ഓതുക തുടങ്ങി. അബൂജാഹലും മുത്തുബത്തും ഇങ്ങനെയുള്ള അവിടെ ഇന്ന് ആ സന്ദർഭത്തിൽ ഒന്ന് വെച്ച് കൊടുത്തറിഞ്ഞോ കൊടുത്ത് കൊടുക്കൂ. ആ ഉത്തുബ റളിയല്ലാഹു അൻഹു കംപ്ലീറ്റ് ചോരൽ മുങ്ങിത്ത് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മുട്ട വന്നിട്ട്
നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങച്ചു നിന്നിട്ട് ആരവിടെ പോയി ഓതുക ചെന്നത്? നീ ഇപ്പോൾ ഓതണ്ട, നീനിവിടെ രഹസ്യമായിട്ട് ഓതുകൊണ്ട്. ഉക്കാസ റളിയല്ലാഹു അൻഹു ചൊല്ലുവോ, നബിയെ നണ്ട കൊണ്ട് സാധ്യമല്ല, ഈ ഖുർആനിൻ്റെ നാൻ മറമാച്ചു വെക്കുക, നാൻ ഇനും പോയിട്ട് ഓതുക, അടിനക്കൊരു പ്രശ്നമല്ലാണ്ട്. അപ്പൊ നോക്കൊരു സഹോദരന്മാരെ, അള്ളാഹുടെ റസൂളിന്റെ പലക്ക, അള്ളാഹുടെ ആ പലക്കത്ത് എത്ര ഒരു സ്ട്രോങ് ആയിട്ട് നിങ്ങൾ എടുത്തോണ്ടാണ്, ആ സഹാബമാർ എടുത്തോണ്ടാറ്, നിങ്ങൾ ഇൻ്റെ ഏത് ഹാലത്തിലുള്ള ചൊല്ലിയ ഒരു വിഷയം നിങ്ങൾക്ക് പ്രത്യേകമായിട്ട് നിങ്ങൾ ഗമനത്തിൽ എടുക്കണമായിരിക്കും സഹോദരന്മാരെ. അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല ഈ വിഷയത്തിൽ ചെമ്മ ഖുർആനിൽ കൊടുത്തരുത്, തൗഹീദിന്റെ വിഷയമായിരിക്കും. തൗഹീദിന്റെ വിഷയം ചെന്നിട്ടെങ്കിൽ തീരകു സാധ്യമല്ല, അത്ര തൗഹീദിന്റെ വിഷയം നിങ്ങൾക്ക് ചൊല്ലുക സാധ്യമുണ്ട്. കാരണം അതൈറ്റിക്ക് ഖുർആൻ നിങ്ങൾക്ക് വന്നിരുത്. അതുകൊണ്ടിട്ട് ഖുർആൻ്റെ നിങ്ങൾ എന്താക്കണു, കണ്ഡിതമായിട്ടും ഖുർആൻ്റെ നിങ്ങൾ ഓതണു, അതിനെ മനസ്സിലാക്കണു, അത് എന്തിനെ ചൊല്ലു നിങ്ങളിട്ടു, അത് ഒന്ന് നിങ്ങൾ ഖാലിയായിട്ട് ഹൽവത്തിൽ വെച്ചിട്ട് ഒന്ന് മനസ്സിലാക്കണം ഖുർആൻ്റെ അർത്ഥത്തെ. എന്തിനു ചെന്ത് ഇത് നന്നൊട്ടിക്ക് ഇപ്പ ഖുർആൻ നന്നൊട്ടി എന്തിനു ചെന്തു? അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ചൊല്ലട്ടെ, ചെന്തരെ അലിഫ് ലാം മീം ദാലികൽ കിതാബു ലാ റൈബ ഫീ, അല്ലാഹു ചൊന്നറി, ഇതിൽ യാതൊരു സംശയമില്ല, നിങ്ങൾ ഡൗട്ട് വെക്കരുത്, വേണ്ട, ഇതിൽ യാതൊരു സംശയമില്ല ഈ ഖുർആൻ. എന്നിട്ട് ഫസ്റ്റ് വഹി ഇറക്കി കൊടുത്തിട്ട് ഇഖ്റാഉ, നീ ഓതു ഉണ്ടല്ലേ, നബിക്ക് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾക്ക് ഫസ്റ്റ് വഹി ഇറക്കി കൊടുത്തിട്ട് ഇഖ്റാഉ ബിസ്മി റബ്ബിക അല്ലദീ ഖലഖ്, നിന്റെ പഠിച്ച അല്ലാഹുടെ പേരിൽ നീ ഓതു ഉണ്ട്. എന്തിനെ ഓതുണു, എന്തിനെ ഓതുണു? അതും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഖുർആനിൽ ചൊല്ലട്ട, ഫഅലം അന്നഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്, നീ അറിയണു, നീ പഠിക്കണു, നീ ഓതണു, എന്തിനെ? അന്നഹു, അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഇബാദത്ത് ഗർഹമായ വേറൊന്നുമില്ല, അല്ലാഹുനെ വിട്ടിട്ട് അതിന് നീ പഠിക്കണുണ്ട്. നങ്ങൻ്റെ പഠിച്ചോണ്ടുള്ള ഫിഖ് മസാല അവന് കൈകെട്ടിയ മേലയത്ത്, കൈകെട്ടിയ കീലയത്ത്, മത്തൊന്നയത്ത് അല്ല സഹോദരന്മാരെ, ഇത് മെയിനായിട്ട് നമുക്ക് വീണായത്. അതിൽ പിന്നെ വേണ്ടത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ ത പഠിപ്പാട്ടി തന്നെ ആ രീതിയിലുള്ള സുന്നത്തിൻ്റെ ഇസ്തിഖാമത്തോടു കൂടി നങ്ങൾ എന്താക്കണം, അതിൽ പഠിക്കണം. ഒരിക്കലും ഓരോരുത്തരും നങ്ങൾ ആലോചന ആക്കണമായിട്ട് വേണ്ടത് നിങ്ങളുടെ നീയത്ത്, നിങ്ങളുടെ നീയത്ത് സമായില്ല ഉണ്ടായെങ്കിൽ, നിങ്ങളുടെ ഈമാൻ സമായില്ല ഉണ്ടായെങ്കിൽ, നിങ്ങളുടെ ഏത് ഇബാദത്തും സമാവില്ല. ഏത് ഇബാദത്ത്? റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങച്ചന്ദ്രൻ്റെ ഇന്നമൽ അഅമാലു ബിന്നിയ്യ, എല്ലാ അമലും നീയത്തിന് മേൽ നിന്നിട്ട്. അപ്പം നിങ്ങൾ നീയത്ത് എന്തായിട്ട് വേണു, അള്ളാഹു അല്ലാണ്ട് ഒരു ഇലാഹു ഈ ദുനിയാവിലില്ല, സഹായിക്കും ഇബാദത്തുക്കും അർഹപ്പെട്ടവനാണ് ഒരുത്തമേറ്റിക്കുക, ഒരു മനുഷ്യവും ഈ സഹായിക്കുകയില്ല. പിന്നെ കൊറിയാലിങ്ങനെ കേക്കറിയിക്കുന്ന നിങ്ങൾക്ക് ഫസ്റ്റ് കേന്ദ്ര തഹത്തല്ല സ്ബാബ്, സബബിയായ രീതിയിൽ. ഇപ്പോൾ ഒരു ഭവിഷ്യ ചൊല്ലട്ടെ, നൂറ് ഭവിഷ്യ ചൊല്ലട്ടെ, എങ്ങനെ? ഉദാഹരണയ്ക്ക് നാലക്കലി മോന്തിൽ പിന്നെ ജാവിടി മലബറുണ്ട്, എങ്ങനെ കണക്കാക്കുക സാധ്യതയുണ്ട്? ഗൈബിയായ നിലയിലല്ല, കണക്കാക്കുക സാധ്യതയുണ്ട്. ക്ലൈമറ്റ് ഉണ്ട്, മോസമുണ്ട്, ഏ മൂത്തുള്ളു നേരമുള്ള, ഏ മൂത്തുള്ളു നിലാവുണ്ട്, എവിടെ പിന്നെ മോഡമുണ്ട്, എത്ര ടൈമുക്ക് എവിടെ അത് യോജിക്കൂ, എത്ര സ്പീഡിൽ മോഡം നടന്നിട്ടുണ്ട്, എല്ലാം കണക്കാക്കുകൊണ്ട് ഉണ്ട്. അതിന് മേലായിട്ടിക്കരവണ് ചൊല്ലരുത്, പ്രവചിക്കരുത്, അത് ഭവിഷ്യമല്ല. നിങ്ങൾക്ക് കൊന്തില്ലാത്ത കൊറിയ ആൾമാർ ചൊല്ലാറ് അതാ ചെന്നത് കറക്റ്റായിട്ടല്ല. ഉദാഹരണയ്ക്ക് ഞങ്ങളെ ഔത്തരെ ഒരു ബസ് കാണണ്ടായിട്ട് സാധാരണമായിട്ട് എവിടെ തേടി എങ്ങ് കിട്ടിയതില്ല. സീത വെച്ചു പോയി തോർബോ മൈലാറ മുട്ടമ ഒരു കണക്ക് ചൊല്ലാൽ മുട്ട പോയി അയാൾ ചെന്ന് അത് എവിടെ പോയി തല്ലോ, നിങ്ങൾ ഔത്തുലുണ്ട് പോയി തേടുണ്ട്. അയാൾ ഔത്ത് വന്ന് നോക്കുമ്പോൾ തൂക്കപാട്ട് ഒരാൾക്കുണ്ട് കിട്ടി. ഇയാൾക്കൊരു വിശ്വാസം, ഹാ ഞങ്ങൾ ഇത്രയുള്ള ആക്കിട്ടും ഇത് കൂടെ കിട്ടണമെങ്കിൽ അയലമുട്ട പോകത്തല്ലേ. എന്നിട്ട് ഞങ്ങളുടെ വിശ്വാസം അവിടെ എന്തായിട്ട്, ഈമാൻ ഇബ്ലീസ് കറക്റ്റാക്കിത്ത അവിടെ ഞങ്ങളുടെ വിശ്വാസം അയൽ മേൽബന്ത്. പിന്നെ എന്തെങ്കിലും ഒരു ബസ്തായിട്ടെങ്കിൽ, ഒരു ചെറിയ ബസ്തായിട്ടെങ്കിൽ ഒന്നായിട്ട് കേക്കമാണ് സ്റ്റാർട്ടിങ്, പിന്നെ തെല്ല്, പിന്നെ ഒന്ന് എന്തെങ്കിലും പൊയ്ച്ച് എവിടെ ഈമാൻ വിട്ടുത്തു സുബുലായ അള്ളാഹു മാർഗ മുസ്തഖീമായ മാർഗത്തെ തപ്പിപ്പോയി. ഇതേറ്റിക്കരി ഇബ്ലീസ് നിങ്ങളെ കാത്തോണ്ടുള്ളത് അള്ളാഹുരൊട്ട് ചെന്ന് ലഅഖൂദന്നക സിറാത്തക്കൽ മുസ്തഖീം, നാൻ സിറാത്തുൽ മുസ്തഖീമിൽ ദൈക്കര, അവിടെ ഇവിടെ ദൈക്കില്ല, നാൻ സിറാത്തുൽ മുസ്തഖീമിൽ ദൈക്കര, നിന്റെ അടിയാറുകളെ തിരുതപ്പാട്ട് നാണുണ്ട്. അത് തപ്പാട്ടി ഉണ്ടല്ലോ അവിടെ സഹോദരന്മാരെ. മൂമിനായ മനുഷ്യരുടെ വിഷയത്തിൽ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം താൻ ചെന്നൊരു അജബൈറ്റിക്കര്, ആ വിഷയത്തിൽ മൂമിൻ ചൊല്ലുടെ ബസ്ത ഒരു അജബായ വിഷയായിട്ടിക്കരുണ്ട്. അതുകൊണ്ട് നിങ്ങൾ ആ തൗഹീദിലെ ഭയാനകത്തെ അറിഞ്ഞിട്ട് ആ തൗഹീദിനെ മനസ്സിലാക്കുക എന്താക്കണോ, കോശിശാക്കണം. എവിടെ പോകണം മനസ്സിലാക്കണം ടൈം, ദൂരെ എവിടെ പോകണ്ട, ഖുർആൻ എടുക്കും,
ட்ரான்ஸ்லேட் குர்ஆனின் எல்லா பாஷையிலும் குர்ஆன் ரெடி உண்டு. ஆ குர்ஆனின் ஒரு ஒரு ஆயத்திருது ஹல்வத்தில் தச்சிட்டு ஏது ஒரு பிஸ்னஸ்ஸாக அல்லங்க வேற ஒரு விஷயமா தலைக்கு வராத ரீதியில் ஒரு மூத்து போய் தச்சிட்டு ஒரு கண்டை நாளுக்கு அல்லங்க அரை கண்டை நாளுக்கு அல்லங்க ஒரு பதினஞ்சு மினிட்டு ஒரு ஆயத்து நாங்கள் மனசிலாக்கிட்டாங்க நாங்கள் வேற எந்த வேண்ட ஆட்டோமேட்டிக்காயிட்டு நாங்களை உள்ள தௌஹீது பண்டு கண்டிதமாயிட்டும் அல்லாஹும் நங்கமாயிட்டு பழக்கப்படுறது அது நாங்கள் இனி ஏது ஹோஜர் எது பழக்க வர அல்ல. பின்ன அல்லாஹுமாயிட்டு நேர சம்பாஷனை குர்ஆன் ஆ குர்ஆன் நாங்க படிப்பாடி தந்த எந்திரே ஏது என்ற கிளியரே. இப்போ நான் இத்தனை விஷயம் சொன்னேன் இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதாயிட்டிருக்கிறேன். நண்ட விஷயம் ஒன்றும் இல்லை. நான் ஒரு விஷயம் பழக்க வந்துட்டு நீங்கள் இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆனில் சொந்தது. நமக்கு ஈ விஷயம் கேட்கும்போது புதிய கேட்ட போல அவள் கொரியாள் இப்போ இங்கே ஒரு ஆயத்துண்டா இங்கே ஒரு விஷயம் உண்டா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொந்த குர்ஆனில் நீங்களே பேரும் தான் குர்ஆனில் இட்டுறேன்ட்டு நாங்கள் தேட சொல்லுவாக்கணும் நண்ட பேரோடு உண்டு அங்கே இல்லை. அதில் மனசிலாக்கணும் படிக்கணும் நோக்கணும் அப்போ நமக்கு மனசிலாவிடும் குர்ஆன் நங்களுக்கு எந்திர சொல்றேன்ட்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு குர்ஆன் படிக்கவும் அதுபோல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனின் எல்லா விஷயத்தையும் மனசிலாக்கவும் தௌஹீதில் அடிவரிச்சு நிற்குங்க அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு தௌஃபீக் தரட்டு. அகூலு மா தஸ்மஊன் الحمد لله الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد بمعنى پٹ سہودر مارے اللہ سبحانہ وتعالی آ توحید رے منسلا کی جیوی کو گلا شرما ننگا ور سٹپ اڑکنے اڑکانٹ ننگلے گونڈ اندو سادھے اللہ ننگلے عبادت سویگرکنا ننگلے اللہ بسیوم اللہ سویگرکنا اندنٹائنگ ننگن تاکنو توحید رے اڑیورچنکنو நாங்கள் பியர்ச்சிக்கும் நான் தர்கத்து போன்றில்லா தௌஹீது நான் அவிடே போன்றில்லா நான் அதாக்கல்ல நான் தௌஹீது இல்லைன்ட்டு அல்ல தௌஹீது சென்னை எந்திரென்று மனசிலாக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அஸ்மாஉ ஸிஃபாத்தும் ருபூபியத்தும் உலூஹியத்தும் இதெல்லாம் மனசிலாக்கணும் எந்திர இதுன்ட்டு. அல்லாஹுடைய உலூஹியத்து சொந்தங்க எந்திரே அல்லாஹுடைய ருபூபியத்து சொந்தங்க எந்திரே அல்லாஹுடைய அஸ்மாஉ ஸிஃபாத்து சொந்தங்க எந்திரே அல்லாஹு கைப் அறியடானா ஏதெல்லாம் கைப் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அறியடா. பின்ன ஏது கைப் ஐட்டிக்கிற ஏது கைப் அல்ல ஏது லாஜிக் ஆகிட்டிக்கிறது ஏது சாதாரணமாயதாயிட்டிக்கிறது எல்லாம் நாங்கள் மனசிலாக்கின்றங்க மாத்திரமே இதெல்லாம் கிளியர் ஆகிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் நாங்கள் படிப்பாட்டி தந்துடா. அதுகொண்டு சகோதரமாரே நாங்கள் தௌஹீதில் அடிவரைச்சு நிற்கணும். நாங்கள் இத்திரத்தோடு நின்றுட்டில்ல இன்னும் தௌஹீதில் அடிவரைச்சு நிற்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஹீதில் அடிவரைச்சு நின்றங்க மாத்திரமே சொர்க்கத்தை வாக்தானமாக்கிறது. அல்லாஹ் தங்கு சொர்க்க கிட்டுரே பாரி கஷ்டம் உண்டு அத்தர் அம் ஹசிபு தும் அந்த ஜன்னா இங்கனமே சொர்க்கத்து போவான்ட்டு நாங்கள் ஆரங்க பேர்ச்சிடறா நீங்கள் யாரும் பிஆர்ச்சிடாரா ஒருக்கலும் சாத்தியம் இல்லை. மெஹனத்தாக்கணும் ஏது போல சஹாபத்து மெஹனத்தாக்கிடு ஏது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்க மெஹனத்தாக்கிடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா தங்க கிரீட்டம் இல்லாத கொட்டாரம் இல்லாத ராஜா வைட்டிந்தி அயலு வார வார தோல் அயலு அவுத்துலு சோறு இல்லாந்து உன்னுக்கு கத்தி இல்லாத சுச்சுவேஷன் இன்த்து ஆ நேதாவுட அநியாயி மாறாயிட்டிருக்கிறாங்க. நங்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஆ தௌஹீதில் பறக்கத்து கொண்டு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த நிஅமத்து நங்கு ஏறி ஏறிட்டு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தந்துரா அதுக்கு நாங்கள் சுக்கர் எடுக்கணும். இனி அதில் பின்ன ஆ நிஅமத்தில் உபயோகிக்கிற ரீதியில் நாங்கள் அதில் உபயோகிக்கணும். லா துஸ்ரிஃபு இஸ்ராஃபாக குத்தீரா. அதுகொண்டு சகோதரமாரே குர்ஆன் பிரத்யேகமாயிட்டு படிக்கணும்ன்ட்டு நான் எங்களோட்டு ஃபஸ்ட்டுக்கு சொல்கிறேன். அதுபோல் வீக்லி கலெக்ஷன் பள்ளியிடுது உண்டு எத்திர யாரை நீங்களே கைகொண்டு நீங்கள் அல்லாஹ் சஹாயமாக்குறோம். காரணம் அது ஒரு ஜாரியாய சதுக்க போல ஆயிட்டிக்கிரு நீங்களே வீக்லி கலெக்ஷன். அதே போல் ஆறாறு பள்ளிக்கு பின்ன டொனேஷன் ஆக்கிறாரு இன்னே பிசே அது நான் கெட்டுப்பாட்டி தண்டை இல்லைங்க நான் பைசா தண்டை சொன்னாரு அது லேட்டாக கண்டா எத்தனை வேக கொடுக்குறோம். காரணம் அதைட்டிக்கிறது நாள் ஆஹிரத்தில் கிட்டுது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் சொன்னார் ஜுக்கின லின்நாஸி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா வல் பனீன வல் கனாதீரில் முகந்தரத்தி மின தஹபி வல் ஃபில்லா வல் ஹைலில் முசவ்வம. ஈ ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொன்னார் நீங்க நாங்கள் அகா ஜுயின லின்நாஸி ஹுப்பு ஷஹவாத்தி நீங்களே இன்ட்ரெஸ்ட் நாங்கள் நீங்க சந்த ஜீனத்தாக்கி தந்துரா மினன் நிசாயி நீங்களே ஃபேமிலி வல் பனீனா நீங்களே மக்கா நீங்களே பைசா வல் கனாதீரத்தில் முகந்தரத்தி மின தஹபி வல் ஃபில்லா பங்காறு வெள்ளி
നിങ്ങളെ കാറ് നിങ്ങളെ അക ഇതെല്ലാം അങ്ങനെ ചന്താക്കി തന്നില്ല. പക്ഷേ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല മുട്ട ബാക്കിയാവുള്ളത് ഖൈറായ സദഖ, ഖൈറായത് ഉത്തമമായത് മാത്രം ബാക്കിയാവുള്ളൂ. ഇതെല്ലാം മതാഉൽ ഹയാത്തു ദുനിയ, ഇത് ദുനിയാവിലുള്ള മതാ ആയിട്ടിക്കര്. നാളെ നിങ്ങൾക്ക് സ്വർഗത്ത് പോകേണ്ട, നിങ്ങൾക്ക് ചൊല്ലകവല്ല എപ്പം നിങ്ങൾ മരിക്കിടാണ്. ലാ തദ്രി നഫ്സും ബി അയ്യ അർദിൻ തമൂത്, മറിച്ച സാത്ത് നിങ്ങൾക്ക് സ്വർഗത്തിൽ കിട്ടുന്നുണ്ടെങ്കിൽ ഇണ്ട് നിങ്ങൾ എന്തായെങ്കിലും ഒരു സദഖ ജാരിയായ സദഖ ആക്കണം. സഹോദരന്മാരെ, അതേപോലെ പോയ വാറ ഞങ്ങൾ ഗൾഫിലും ഒരാൾ വഫാത്തായിട്ട് അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല അയാൾക്ക് മഗ്ഫിറത്തും മർഹമത്തും കൊടുക്കട്ട്, അയാളുടെ ഖബറിനെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല വിശോധിയാക്കട്ട്, അയാളെ എല്ലാ ദോഷത്തെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തആല വിട്ടുപുറത്ത് മാഫാക്കട്ട്. അല്ലാഹുമ്മ അയ്സ് അൽഇസ്ലാമ വൽ മുസ്ലിമീൻ വഅദില്ല അശ്ശിർക വൽ മുശ്രിക്കീൻ. അല്ലാഹുമ്മ അയ്സ് അൽഇസ്ലാമ വൽ മുസ്ലിമീൻ വഅദില്ല അശ്ശിർക വൽ മുശ്രിക്കീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.